ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Vivo T1x மொபைல் விவோ தரப்பிலிருந்து ரீசெண்டாக லான்ச் செய்யப்பட்டது. இது ஒரு மிட்ரேஞ்ச் செக்மெண்ட் ஆல்ரவுண்டர் ஃபோன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரி, வாங்க இந்த பாக்ஸ்ல என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத பார்ப்போம். T1x Vivo அப்படிங்கறது பெருசா கொடுத்துருக்காங்க. மேட் இன் இந்தியா, ஸ்னாப்டிராகன் 680 ப்ராசஸர், 6 நானோமீட்டர் டெக்னாலஜில செய்யப்பட்டது. 50 மெகா பிக்சல் மெயின் கேமரா, 1080p அல்ட்ரா கிளியர் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்கதா போட்டிருக்காங்க. 5000 mAh பேட்டரி. இது பாத்தீங்கன்னா 18 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜ் சப்போர்ட் பண்ணக்கூடியது. பாக்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா நெட் கான்டென்ட்ஸ், செல்போன், சார்ஜர், USB கேபிள், சிம் எஜெக்டர் டூல், குவிக் ஸ்டார்ட் கைட், வாரண்டி கார்டு, ஒரு போன் கேஸ் கொடுத்திருக்கதா போட்டிருக்காங்க. ஷார்ட் வேல்யூ பாருங்க, 1.24 வாட்ஸ் per kg. ஹெட் டிஷ்யூக்கு 0.73 வாட்ஸ் per kg. இது வந்து பாடி டிஷ்யூக்கு. இந்த வேரியன்ட் பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் ப்ளூ கலர்ல வரக்கூடியது. 4GB plus 64GB வேரியன்ட். ஓகேங்க, நாம இப்ப இந்த பாக்ஸை ஓபன் பண்ணி பாத்துருவோம். ஒரு பாக்ஸ் இருக்கு, நான் அதை ஏற்கனவே அன்பாக்ஸ் பண்ணி செக் பண்ணிட்டேன். உங்களுக்கு பேக் கேஸ் கொடுத்திருக்காங்க. கலர் பாருங்க, ஸ்பேஸ் ப்ளூ, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு கலர். இது பார்ப்பதற்கு கிளாஸ் மாதிரி இருந்தாலும் இது வந்து கிளாஸ் கிடையாது. ஓகே, இது போனை ஓரமா வச்சிருவோம். பாக்ஸ்ல வேற என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். விவோ வாரண்டி கார்டு இருக்கு. ஒரு குவிக் ஸ்டார்ட் கைட் கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு சார்ஜர் அண்ட் சார்ஜிங் கேபிள் இருக்கு. சார்ஜர்ல பாருங்க, அவுட்புட் வந்து மேக்ஸிமம் 18 வாட்ஸ் சப்போர்ட் செய்யக்கூடியது. டைப் சி பின் இருக்கு. ஸோ இது போக கடைசியா உங்களுக்கு ஒரு சிம் எஜெக்டர் பின் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த பாக்ஸை இதெல்லாம் எடுத்து வரமா வச்சிருவோம். இந்த டிஸ்பிளே பாத்தீங்கன்னா 6.58 இன்ச் ஃபுல் ஹெச்டி பிளஸ் LCD டிஸ்பிளே இது. ஸோ முன்புறம் ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. இது வந்து 8 மெகா பிக்சல் கேமரா. மேற்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சிம் ட்ரே கொடுத்திருக்காங்க. கீழ்ப்புறம் 3.5 mm ஆடியோ ஜாக் இருக்கு, மைக் இருக்கு, டைப் சி சார்ஜிங்கான போர்ட் கொடுத்திருக்காங்க, ஒரு ஸ்பீக்கர் கிரில் கொடுத்திருக்காங்க. இந்த புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வால்யூம் அட்ஜஸ்ட் பட்டன், இது வந்து பவர் ஆன் பட்டன், இது வந்து ஃபிங்கர் பிரிண்ட் சென்சராகவும் வேலை செய்யும். இந்த புறம் பாத்தீங்கன்னா பிளைனா இருக்கு. இப்போ பின்புறம் பார்க்கலாம். பின்புறம் இந்த இடத்துல கேமரா கொடுத்திருக்காங்க. கேமரா பாத்தீங்கன்னா கேமரா செட்டப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 மெகா பிக்சல் பிளஸ் 2 மெகா பிக்சல் கேமரா கொடுத்திருக்காங்க. கூடவே ஒரு LED பிளாஷ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கீழ்ப்புறம் பாத்தீங்கன்னா விவோ பிராண்டிங் போட்டிருக்காங்க. ஓகே, இந்த நாம பவர் ஆன் பண்ணிட்டு போனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம சுவிட்ச் ஆன் பண்ணி பார்த்திருக்கோம். நான் இது அன்பாக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் மோரலஸ் வந்து ஒரு 10 days நான் இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி பிளிப்கார்ட்ல கிடைக்குது, விவோல ஆன்லைன் ஸ்டோர்ல கிடைக்குது, shop.vivo.com. அப்புறம் பாத்தீங்கன்னா ஆஃப்லைன் ஸ்டோர்ஸ்ல கூட இது கிடைச்சிட்டு இருக்கு. விவோ தரப்பிலிருந்து வெளியிடப்பட்ட சீரிஸ் டி மொபைல்களிலேயே இது விவோ T1 5G, விவோ T1 Pro மற்றும் விவோ T1 44 வாட்ஸ்க்கான அந்த விவோ T1 44 வாட்ஸ் அந்த சார்ஜிங் கேப்பபிலிட்டி கொண்ட அந்த போன் வரிசையில இந்த விவோ T1x இதுவும் ஒன்று. இது என்னென்ன வேரியன்ட்ஸ்ல கிடைக்குன்னு பாத்தீங்கன்னா 4GB 64GB, அதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா 11,999. 4GB 128GB வந்து 12,999. 6GB மற்றும் 128GB வந்து பாத்தீங்கன்னா 14,999. இந்த பிரைஸ்ல கிடைக்குது. இது என்னென்ன கலர் வேரியன்ட்ல கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் ப்ளூ மற்றும் கிராவிட்டி பிளாக். சரி, முதல்ல இதனுடைய ஒரு ஓவர்வியூ பாத்துருவோம். ஸ்கிரீன் பிரைட்னஸ் வந்து நல்லா இருக்கு. யூசர் இன்டர்ஃபேஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளூயிடிக் எக்ஸ்பீரியன்ஸ் தரக்கூடிய ஒரு அளவில் தான் இருக்கு. இந்த டிஸ்பிளே சைஸ் பாத்தீங்கன்னா 6.58 இன்ச் டிஸ்பிளே. இது வந்து ஃபுல் ஹெச்டி பிளஸ் LCD டிஸ்பிளே. டிஸ்பிளேவை பொறுத்த மட்டும் இது வந்து நன்றாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில ப்ளோட்வேர்ஸ் அப்ளிகேஷன்ஸ் வந்து ப்ரீ இன்ஸ்டால்டா வருது, அதை நாம வந்துட்டு அன்இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். இதனுடைய ப்ராசஸர் பாத்தீங்கன்னா Qualcomm 8 கோர் ப்ராசஸர். கிராபிக்ஸ் ப்ராசஸர் பாத்தீங்கன்னா Adreno 610. சென்சர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு தேவைப்படும் அனைத்து சென்சர்களும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. DRM இன்ஃபோல ஒயிட் வைன் செக்யூரிட்டி லெவல் L1 சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபன் டச் OS வெர்ஷன் வந்து 12 கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஆண்ட்ராய்டு வெர்ஷன் 11 மேல ரன் ஆயிட்டு இருக்கு. இதுல வந்து 4 லேயர் கூலிங் சிஸ்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸ்டெண்டட் RAM 2.0 கொடுத்திருக்கிறதா போட்டிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 4+1GB அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுல 1GB அப்படிங்கறது RAM எக்ஸ்டென்ஷன் எனேபிள் பண்ணதுக்கு அப்புறம் அது கிடைச்சிருக்கு. இது ஆண்ட்ராய்டு 11ல ரன் ஆகுது. இதனுடைய சார் ரேட்டிங் பாருங்க. இதுல வந்து ஸ்னாப்டிராகன் 680 சிப்செட் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால உங்களுக்கு டே டு டே டாஸ்க்ஸ் வந்து எவ்ரிடே டாஸ்க்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது வந்து ஒரு pretty decent processor for everyday tasks அப்படின்னு சொல்லலாம். இந்த ப்ராசஸர் வந்து அப்ளிகேஷன் ஓபனிங், மல்டி டாஸ்கிங், இது போல மல்டி டாஸ்கிங் செய்வதற்கு எல்லாமே டீசென்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து இது பண்ணுது. இதற்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய வகையில எக்ஸ்டெண்டட் RAM 1GB அதுவும் வந்து ஓரளவு ஹெல்ப் பண்ணுது. சோ இது வந்து இந்த எக்ஸ்டெண்டட் RAM வந்து இன்னும்
இன்னும் சிறிது அதிகப்படுத்தி கொடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பூஸ்ட் பண்ற மாதிரி இருந்திருக்கும். கேம்ஸ் தான் உங்களுக்கு ஒரு ப்ரையாரிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹை செட்டிங்ஸ் வச்சு உங்களால விளையாடுறதுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கலாம். இந்த ஃபன் டச் OS 12 பேஸ்ட் ஆண்ட்ராய்டு 11 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லேக் ஃப்ரீ ஃப்ளூயிடிக் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். டிஸ்பிளேயும் வந்து ஒரு நல்ல டிஸ்பிளே கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதனுடைய கேமரா செட்டிங் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். உங்களுக்கு HDR, AI இந்த மோடு எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மேக்ரோ கேமரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த போன்ல வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் நைட் மோட் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட நைட் மோட்ல எடுக்கப்படக்கூடிய அந்த போட்டோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லைட்டா பிளரியா தான் இருக்கு. நாய்ஸி லெவல் வந்து லைட்டா இருக்கத்தான் செய்யுது. ஆனா பகல் நேரங்கள்ல நல்ல சூரிய வெளிச்சங்கள்ல எடுக்கப்படக்கூடிய போட்டோஸ் வந்து நல்ல ஒரு தெளிவான பிக்சர்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது. இதுல கேமரா வந்து 50 மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, 2 மெகா பிக்சல் மேக்ரோ லென்ஸ் கொடுத்திருக்காங்க. ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுக்கப்பட்டிருக்கு. இது டே லைட்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. நல்ல ஒரு வெளிச்சம் இருக்கக்கூடிய இடங்கள்ல எடுக்கப்படக்கூடிய போட்டோஸ் எல்லாமே நல்ல ஒரு கிளாரிட்டி, டீடைல்ஸ், கலர் ரீப்ரொடக்ஷன் எல்லாமே நல்லா வருது, தெளிவா இருக்கு. இதுல வந்து நேச்சுரல் கலர் டோன் இல்ல அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு நியர் நேச்சுரல் கலர் டோன்ல உங்களுக்கு வந்து எடுக்கப்படக்கூடிய போட்டோஸ் எல்லாம் நல்லா இருக்கு. ரொம்ப வார்மாவும் இல்ல, அதே மாதிரி ரொம்ப கூல் கலர் டோனாவும் இல்லை. இது வந்து இன்டோர்ல எடுக்கப்பட்ட ஒரு செல்ஃபி. இது போர்ட்ரேட் செல்ஃபி. இது சோ வெளிச்சம் நல்லா இருந்தா உங்களுக்கு நல்லாவே இருக்கு. எட்ஜ் டிடெக்ஷனும் கூட எந்த ஒரு தவறும் சொல்ல முடியாது. உங்களுக்கு எட்ஜ் டிடெக்ஷன் நல்லாவே இருக்கு. இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு நல்லா இருக்குன்னே சொல்லலாம். மேக்ரோ ஷாட்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மோசம் இல்ல, பரவாயில்லன்னு தான் சொல்லணும். இந்த மேக்ரோ ஷாட்ஸ் பாருங்க. இதுல இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு நம்ம சொல்லணும்னு பார்த்தா, இதுல வந்து ரா ஃபார்மேட்ல நம்ம வந்து போட்டோ எடுக்க முடியும். ஸோ இதுல வந்து நிறைய டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு 25 MB இருக்கு. இதனுடைய ஃபைல் சைஸ் இருக்கு. நிறைய டீடைல்ஸ் வந்து இது கேப்சர் பண்ணுது. ஸோ நம்ம இந்த போட்டோவை நமக்கு தேவையான வகையில் நம்ம வந்து எடிட் செய்து கொள்ள முடியும். ஸோ அதுக்கு வந்து இது இந்த ரா போட்டோ உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் எதுவும் கிடையாது. இது வந்து ஃப்ரண்ட் கேமரா மற்றும் ரியர் கேமரா இந்த இரண்டிலையும் ஃபுல் HD at 30 frames per secondல நம்ம வீடியோ எடுத்துக்கொள்ள முடியும். இதுல வந்து ஒரு 10x வரைக்கும் ஜூமிங் நம்ம பண்ணிக்க முடியும். பட் நீங்க அந்த மாதிரி பண்ணா உங்களுக்கு நிறைய இமேஜ்ல இருக்கக்கூடிய அந்த டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு போயிருது. வீடியோ ரொம்ப கிரெயினியா தான் கிடைக்குது. சரி, நான் இதனுடைய சாம்பிள் ஷார்ட்ஸ் மற்றும் வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு போடுறேன். நீங்க அதை பார்த்து எப்படி இதனுடைய குவாலிட்டி அண்ட் கிளாரிட்டி வந்து இது எப்படி எடுத்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸ்டாலின் நடித்த வசந்தம் வழங்கும் நெஞ்சுக்கு நீதி சிறப்பு திரைப்படம் வழங்குவோர் இந்தியாவின் ஸ்பெஷல் பார்ட்னர் ஆச்சி கொல்கட்டை மாவுக்கு
நான் வந்து ஃப்ரண்ட் கேமராவில் வந்து நான் ஃபோட்டோ மோடில் என்னுடைய கேமரா செட்டிங்ஸ் வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு இருட்டான ஒரு பகுதிக்கு போகிறேன். அப்போ வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் ஒரு ஸ்மார்ட் லைட் ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகுது. அது நீங்களே பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு இருட்டான பகுதிக்கு வந்திருக்கேன். இப்போ உங்களுக்கு ஆரா ஸ்க்ரீன் லைட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எனேபிள் ஆகுது. ஸோ இது வந்து நமக்கு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறப்ப ஒரு தேவையான ஒரு வெளிச்சத்தை கொடுக்குது. இப்போ நான் திரும்ப ஒரு வெளிச்சமான பகுதிக்கு, வெளிச்சமான அறைக்கு நான் திரும்ப போகிறேன். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஆப்ஷன் டிசேபிள் ஆயிடுது. ஸோ நல்லா வெளிச்சம் வர்றப்ப உங்களுக்கு அந்த லைட்டிங் ஆப்ஷன் வந்து டிசேபிள் ஆயிடுது. நெக்ஸ்ட் நம்ம என்னுடைய பேட்டரி பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். என்னுடைய பேட்டரி வந்து 5000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. 18 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர் இந்த பேக்கேஜிங்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மோர் தேன் 18 வாட்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தால் இது வந்து நன்றாக இருந்திருக்கும். ஏன்னா இது பெரிய பேட்டரி கெபாசிட்டி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆவரேஜ் யூஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மோர் தேன் 1 டே உங்களுக்கு கண்டிப்பாக வரும். மேக்ஸிமம் ஒரு 1.5 டேஸ்க்கு ஆவரேஜ் யூஸ்க்கு இது கண்டிப்பாக வரும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் வீடியோ பார்க்கறதுக்கு, ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் இதெல்லாம் பண்றதுக்கு, ப்ரௌசிங்க்கு, மல்டிமீடியா யூசேஜ் இதெல்லாம் வந்து சாங்ஸ் கேட்கறதுக்கு, வீடியோ பார்க்கறதுக்கு, இந்த மாதிரி மல்டிமீடியா யூசேஜ்க்கு இதெல்லாமே ஒரு ஆவரேஜா பண்ணிட்டு ஒரு சில கேம்ஸ் எல்லாம் வந்து நீங்க ஒரு மீடியம் செட்டிங்ஸ்ல வச்சு சிறிது நேரம் விளையாடுறீங்க அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக வரும். ஸோ இதில் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட் ஃபுல் சார்ஜ் வந்து 8 days ago நான் பண்ணியிருக்கேன். ஸ்கிரீன் யூசேஜ் வந்து பாத்தீங்கன்னா 11 hours நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுல வந்து ஒரு மிச்சம் இருக்கக்கூடிய பேட்டரி சார்ஜிங் பெர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா 23% இருக்கு. ஸோ இந்த லைஃபை வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு பேட்டரி சேவர் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. சோ இதை நீங்க எனேபிள் பண்றதன் மூலமா இன்னும் சிறிது நேரம் பேட்டரி லைஃப் வந்து நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நீங்க பேட்டரி சேவர் வந்து நீங்க எனேபிள் பண்றப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா டார்க் தீமுக்கு உங்களுக்கு வந்து இது சேஞ்ச் ஆகிக்குது. ஸ்கிரீன் ரெஃப்ரெஷ் ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் ஸ்விட்ச் அப்படின்னு ஒன்று கொடுத்திருக்காங்க. 60 Hz கொடுத்துருக்காங்க. 90 Hz வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் 90 Hzல நம்ம வச்சுக்கலாம். இது வந்து பவர் கன்சம்ஷனையும் சிறிது அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். உங்களுக்கு டிஃபால்ட்டா ஸ்மார்ட் ஸ்விட்ச் தான் எனேபிள் ஆயிருக்கு. இது சன்லைட்ல மற்றும் வந்து அவுட்டோர்ஸ்ல யூஸ் பண்றதுக்கு இதனுடைய பிரைட்னஸ் வந்து போதுமான அளவுக்கு இருக்கு. இந்த 4GB மொபைல்ல உங்களுக்கு எக்ஸ்டெண்டட் ரேம் வந்து 1GB வரைக்கும் தான் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். ஸோ அதை வந்து இன்னும் சிறிது அதிகப்படுத்தி கொடுத்திருந்தால் கூட கேமிங்க்கு கொஞ்சம் சிறிது உதவி இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. இதுல வந்து கேம்ஸ் வந்து விளையாட முடியும். ஆனா ஹை கிராபிக்ஸ் செட்டிங்ஸ்ல வச்சு நம்ம விளையாடுறதுக்கு சிறிது பெர்ஃபார்மன்ஸ் டிகிரேடேஷன் எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி. இந்த செக்யூரிட்டி பர்பஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்திருக்காங்க. ஃபேஸ் அன்லாக் கொடுத்திருக்காங்க. ஃபேஸ் அன்லாக் நல்ல ஒரு ஸ்பீடாவே இருக்கு. உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் நல்ல ஒரு ஸ்பீடாவே இருக்கு. பெருசா லேக் எதுவும் கிடையாது. இன்னொரு ஆப்ஷன் பாத்தீங்கன்னா என்கிரிப்ட் டிகிரிப்ட் SD கார்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு இதுல. இதன் மூலமா நீங்க வந்துட்டு உங்களுடைய SD கார்டு இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், போட்டோஸ், இமேஜஸ், நீங்க இருக்கக்கூடிய வீடியோஸ், டேட்டா, டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாமே வந்துட்டு நீங்க என்கிரிப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது 10 days யூஸ் பண்ணி பார்த்ததுல இதுல வந்து கால்ஸ் வந்து நம்ம பண்ணதுல கால் குவாலிட்டி நல்லா இருக்கு. இதுல ஸ்பீக்கர் போன் குவாலிட்டி நல்லா இருக்கு. கால் டிராப் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதுவுமே வரல. ஸ்பீக்கர் போனுடைய கிளாரிட்டி, லவுட்னஸ் ரெண்டுமே வந்து நல்லா இருக்கு. சரி, இதனுடைய பிளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதனுடைய டிசைன். பின்னாடி பேக் பேனல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாஸ் டிசைன் மாதிரி இருக்கு. இது பேக் பேனல் வந்து கிளாஸ் மாதிரியான ஒரு அப்பியரன்ஸ் இருக்கு. பட் ஆனா அது கிளாஸ் கிடையாது. இது பாலிகார்பனேட் பேனல். இதனுடைய திக்னஸ் பாத்தீங்கன்னா 8 mm திக்னஸ் தான் இதுல இருக்கு. ஸோ இந்த ரெண்டுமே இதுக்கு வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா பிளஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இதனுடைய பேட்டரி பேக்கப் 5000 mAh பேட்டரி கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அது கூட ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். சோ இதுல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால் இதனுடைய கேமரா கிளாரிட்டி, குவாலிட்டி இது வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிருக்கலாம். லோ லைட் போட்டோகிராஃபி வந்து உங்களுக்கு நாம எதிர்பார்க்கக்கூடிய அளவில் அதனுடைய குவாலிட்டி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து 18 வாட்ஸ் சார்ஜர் மட்டும் தான் இதுல கொடுத்திருக்காங்க. இதுல வந்துட்டு நாட்ச் டிஸ்பிளேக்கு பதிலா ஒரு பஞ்ச் ஹோல் டிஸ்பிளே கொடுத்திருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எக்ஸ்டெண்டட் ரேம் வந்து 1GB தான் இந்த 4GB 64GB வேரியன்ட்ல நம்ம பண்ண முடியும். ஸோ அதுக்கு மேல எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. நிறைய உங்களுக்கு இன்னும் ஒரு 2GB உங்களுக்கு மினிமமா எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி கொடுத்திருந்தாங்கன்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பூஸ்டப் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல வந்து ஃபிங்கர் பிரிண்ட் உங்களுக்கு வந்து கொஞ்சம் அட்ராக்ட் ஆகத்தான் செய்யுது. ஓகே, நம்ம இந்த வீடியோடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ விவோல இருந்து இந்த போன் வந்து பாத்தீங்கன்னா Vivo T1x பாத்தீங்கன்னா ஒரு மிட்ரேஞ்சர் ஆல்ரவுண்டர் போன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஆர் எபோவ் ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டிப்பா கொடுக்குது. ஸோ டிசைன் வைஸ் ஸ்லிம்மாவும், பேக் பேனல் டிசைன் ஆகட்டும், அந்த ஸ்லிம் டிசைன் ஆகட்டும் எல்லாமே நல்லா கொடுத்திருக்காங்க. பேட்டரி ஒரு நல்ல ஒரு பேட்டரி 5000 mAh பேட்டரி. இது மோர் தென் 1 டே ஆவரேஜ் யூசேஜுக்கு நல்லா வரும். ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலுமே இது வந்து ஒரு நல்ல டீசென்டான ஆல்ரவுண்டர் போன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ நான் போதுமான வரைக்கும் எல்லா ஒரு பாயிண்ட்ஸையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பின் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கேள்வியை கேளுங்க. ஸோ இந்த போனை நீங்க ஆல்ரெடி வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோட லிங்கை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம
RVT RameshVlogTube சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போன்ற மற்றொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை.